ஹலோ வணக்கம் உங்கள் ராம்யோகா மகிழன். என்ன டிஃப்ரெண்டா இருக்கும் பாக்குறீங்களா பேக்ரவுண்டு? ஆமா, மை ரூம்ல இருக்கோம். இன்னும் மை ரூம் வந்து முழுசா ரெடி பண்ணல, அப்படியே இருக்கு. பால் காய்ச்சல இருந்து அப்படியே இருக்கு. இது ரெடி பண்ணணும், பிளான் வச்சிருக்கேன். ஆனால் இப்போ கிடையாது. ஸ்பைடர்மேன் தீம்ல ரெடி பண்ணலாம்னு ஒரு பிளான் இருக்கு. ஃபுல்லா சீலிங்கு சைடு எல்லாமே ஸ்பைடர்மேன். பர்த்டே ஃபங்க்ஷன் நீங்க பார்த்துட்டு ஒரு ஸ்பைடர்மேன் அந்த மாதிரி ஸ்பைடர்மேன், ஹல்க், சூப்பர்மேன், பேட்மேன் இந்த மாதிரி தீம்ல ரெடி பண்ணலாம்ட்டு இந்த ரூமை நான் டச் பண்ண கூட இல்லை. எதுவுமே பண்ணல, அப்படியே தான். டோருக்கு எதுவுமே போடல. அவனோட ஸ்டைலில் காரு, ரேஸ் காரு, அப்புறம் மிக்கி பொம்மை, டோரா பூச்சி இந்த மாதிரி டோர்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி போடலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா வந்து ரொம்ப பேர் எதிர்பார்த்த வீடியோ போட்ட உடனே gift unboxing போடுங்க. டெக்கரேஷன் ஒர்க் வந்து எக்கச்சக்கம். எவ்வளவு வந்துச்சுக்கா? யார் வந்து பண்ணி கொடுத்தது? டெக்கரேஷன் ஒர்க் வந்து யாருமே பண்ணல. நானும், யோகா, அச்சுமா இந்த 3 பேர் தான் வந்து ஃபுல்லாவே. சுகுவக்கா சொல்லிக்கிட்டு இருந்தா, டெக்கரேஷன் ஒர்க் போயிரும், செம்மையா பண்ணிருந்தேன். நான் தான் பண்ணேன், டிஃப்ரெண்டா பண்ணணும்னு நினைச்சேன். அதே மாதிரி ஸ்பைடர்மேன் தீம்ல வந்து நல்லா வீட்டுக்கு யாராச்சும் டெக்கரேஷன் பண்ணணும் அப்படின்னா நீங்க ராம்யோகா கான்டாக்ட் பண்ணலாம். நானே தான் பண்ணேன் எல்லாமே. பலூன் வந்து இவங்க வந்து அதை கட்டினாங்க, அந்த இதில் வச்சு கோர்த்தாங்க. நான் வந்து ஊதி கொடுத்தேன். ஒரு ஆர்ச் மாதிரி போட்டுடலாம். இதுலேயே நிறைய மாடல் இருக்குது. பட் இன்னைக்கு ஆர்ச் போட்டேன். நெக்ஸ்ட் பர்த்டே வட்டம் போடலாம், ஹார்ட் போடலாம். என்னால முடிஞ்சது. எனக்கு தெரியாது இதை பத்தி ஃபீல்ட். நம்மளே பண்ணுவோம், கொஞ்சம் டிஃபரெண்டா நிறைய பண்ணலாம் ஐடியா பண்ணியிருக்கேன். இந்த வருஷம் நமக்கு அமைஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் டைம் வந்து வந்து ஒரு சிம்பிள் பர்த்டே செலிப்ரேஷன் மாதிரி தெரியல, கொஞ்சம் கிராண்டாவே இருந்துச்சு. மகி மட்டும் கொஞ்சம் மாதிரி கிஃப்ட் ஓபன் பண்ணணும்ன்ற மைண்ட் செட்ல இருந்தா. அதனால இருந்தாலும் அவ சிரிச்சு நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா அண்ணியன் மாதிரி அழுதா சிரிச்சா அந்த மாதிரிலாம் பண்ண. ஓகே, நீங்க எதிர்பார்த்த வீடியோ தான் இது. நம்ம சேனல் புதுசா ஆச்சு பாக்குறீங்க அப்படினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கங்க. அவங்களுக்குள்ள போலாம், ஆரம்பிக்கலாங்களா? காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே. யாரோட gift வந்து பார்க்கலாம். நீங்க என்ன வீடியோனா gift unboxing வீடியோ தான் பார்க்க போறீங்க. மகிக்கு கிட்டத்தட்ட நிறைய கிஃப்ட்ஸ் வந்திருக்கு. அதுல என்னென்ன கிஃப்ட்ஸ் யார் என்னென்ன கொடுத்தா அப்படின்றத நம்ம பாத்துக்கலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து ஒரு நாங்க தம்ப்ளைன் கிஃப்ட்லாம் வச்சு போட்டோ எடுத்துட்டு வந்தோம். அதுக்கு அடுத்து வீடியோக்குள்ள வரோம். நிறைய கிஃப்ட்ஸ் இருக்கு. இந்த மாதிரி இந்த பின்னாடி கார், பைக், காரு, 2 பஸ் காருக்கு பைக் ஒன்னொன்னா எடுத்து ஓபன் பண்ணுவோம். யார் யார் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு நாங்களே எக்ஸஸ்மெண்டா இருக்கோம். வெள்ளியில இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஆமா, ஃபர்ஸ்ட் வந்து மஞ்சு காலிஸ் மாமா வாங்கி கொடுத்தது வந்து ஒரு ரிங் வைக்கிற விலைக்கு தங்க நகை கிடைக்கலே போக முடியாத சிச்சுவேஷன்ல தள்ளப்படுறோம். ஓகே, அப்படின்னா மகிழனோட அத்தை ஐந்து போட்ட ஒரு மோதிரம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளியில அந்த வீடியோ நீங்க கிளிப்ஸ் கொஞ்ச நேரம் பாத்துட்டு வாங்க. எங்க மகிக்கு வந்து அவங்க லெச்சப்பாவும் அருளாமாவும் எடுத்து கொடுத்த கிஃப்ட். தேங்க்யூ சொல்லிடு அருளாமாக்கு, லெச்சப்பாக்கும். வெரி குட், தேங்க்யூ அம்மா சொல்லு. இது யார் வாங்கி கொடுத்தது? இது யார் வாங்கினது? இது லட்சுமி அப்பாவா? அப்போ நான் கிடையாதா? அம்மா வாங்கி கொடுத்துருக்கேன்டா அம்மைக்கு. எனக்கு நம்ம தானே வாங்கிட்டு வந்தோம். பார்த்துட்டிங்களா? அதான் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளி காப்பு வந்து லட்சுமணன் போட்டு மகி கையிலே போட்டிருக்கான். ஆனால் அவுத்தோம்னா இங்கே வரேன்னு சொல்லுவான். அடுத்து வந்து இது சொல்லி சொல்றதுக்குள்ள அடுத்து வந்து காமிச்சிட்டு அந்த வெள்ளி காப்பு வந்து லட்சுமணன் அருளும் போட்டாங்க. லெக்சரல் மகிதர்ஷன் சேர்ந்து போட்டது வெள்ளி காப்பு போட்டிருக்காங்க. மகிக்கு இதுவரை நாங்க அந்த மாதிரி காப்பு வாங்கினது கிடையாது. டிஃப்ரெண்டா அவ கையில போட்டிருக்கான. காலையில தான் அவுத்தா, அம்மா வேணும்மா எனக்கு அப்படின்னு சொல்லி அவுத்தா. ஆனா போட்டுக்கணும் திருப்பி நான் போட்டுட்டேன். அப்பதான் மைசூர் தந்தால கூட்டிட்டு போவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி வச்சிருக்கேன். ஓகே, அடுத்த அன்பாக்சிங் வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா இது யார் கொடுத்தது? லட்சுமணன் கொடுத்தது. மகிதர்ஷன், லெக்சரல் மகிதர்ஷன் கொடுத்த அடுத்த கிஃப்ட் என்னன்னு பார்க்கலாமா? ஓபன் பண்றதுக்கே வேணும் ஆயிரம். அப்பா எனக்கு நல்லா இருக்கு, பெரிய காரு. அதுவும் ஜீப் வாங்கி கொடுத்துருக்கேன். இது என்ன விஷயம் நல்ல ஒண்ணு. ஆமா, இதானே இது இல்ல அது. ஆமாமா, இது இதே இதுல இது நல்லா இருக்கு, பெரிய இருக்குல்ல, சூப்பரா இருக்கு. இது பாத்தீங்கன்னா மகியோட சித்தப்பா வாங்கி கொடுத்தாரு. சித்தப்பா சொன்னது கிடையாது, அப்பா லெச்சப்பா இல்ல அம்மா அருளம்மான்னு சொல்லுவா. அவங்க வாங்கி கொடுத்த அடுத்து வந்து அவங்க வாங்கி கொடுத்தது சூப்பரா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
மகிக்காக நாங்க தேங்க்யூ சொல்லிக்கிறோம். தேங்க்யூ தேங்க்யூ சொல்லக்கூடாது, அவங்க அம்மா அப்பாவுக்கு நம்ம தேங்க்யூ சொல்லக்கூடாது. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா யார் வாங்கி கொடுத்தது? ஓப்பன் பண்ணாதான் யார் வாங்கினான்னு தெரியும். ஆமாம், ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும் யார் வாங்கி கொடுத்தது. நிறைய கிஃப்ட்ஸ் வந்துச்சு. அதில் வந்து நாங்களும் நிறைய கிஃப்ட் கொடுத்துருக்கோம். மகிக்கு நிறைய கிஃப்ட்ஸ் வாங்கி அவனுக்காக பேக் பண்ணி வச்சுருக்கோம். அச்சுமா நினைக்கிறேன். அச்சுமா இல்லை, இது வந்து நான் வந்து மகிக்கான ஷூன்னு நினைக்கிறேன். ஆமாட்டே, ஒரு ஷூ 2 ஷூ வாங்கினா ஒரு ஷூ போட்டான். அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் ஷூ. 2 ஷூவுமே ஆக்சுவலி நான் பேக் பண்ணேன். நான் பிக்கிறேன், கொண்டாவேன். உனக்கு தான் பிக்க தெம்பு இல்லாத மாதிரி பிச்சுக்கிருக்க. சத்து இல்லை, நான் என்ன பண்ணுறது. ஆமால ஷூ தானே, ஷூவே. மகி வந்து ஒரு ஷூ பைத்தியம்னே சொல்லலாம். ஷூனா அவனுக்கு ரொம்ப உயிர். ஷூ ரொம்ப பிடிக்கும். ஷூ ரொம்ப போடுவான். ஆனால் நேற்று ஷூ போட மாட்டேன்னு சொல்லிட்டான். இது ஒரு ஷூ, இது நல்லா இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த ஷூ பார்த்த உடனே ராமே நல்லா இருக்கு எடுத்துருவோம் அப்படின்னு சொல்றதா இருந்தா இதோட ரேட் கண்டிப்பா கேட்பீங்க. பாத்தீங்கன்னா 303 ரூபா இந்த ஷூவோட ரேட். அதுக்கு ஆன்லைன்ல வந்து கொஞ்சம் கூட தான் இருக்கும். ஆமா, அதுக்கு எடுத்து கிஃப்ட் பாத்தீங்க எல்லாத்தையும் ஓபன் பண்ணிட வேண்டியது. இது வந்து பாத்தீங்கன்னா ஓபன் பண்ணி பாக்குறேன் யார் கொடுத்தா அப்படின்னு. அப்பதான் தெரியும் யாரு கொடுத்ததுன்னு. நான் அப்பதான் செல்லோ டேப் போட்டு எனக்கு நிறைய வந்து நம்ம வீட்டுக்கு நிறைய கிஃப்ட் வந்துருந்துச்சு. மகியோட அத்தை, சென்னையில இருக்க அத்தை எல்லாருமே ஒன்று எடுத்து கொடுத்தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஆமா, இது நான் தான் பேக் பண்ணேன். இது பாத்தீங்க அப்படின்னா யார் வாங்கி கொடுத்தது? சுபா அக்காவோட நம்ம மோனி சுகு அக்கா எல்லாரும் சேர்ந்து, அம்மா அப்பா எல்லாரும், அத்தை மாமா எல்லாரும் சேர்ந்து மகிக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க. ட்ரெஸ்ஸை இந்த வர இது ஃபேண்டு, இது வந்து டிஷர்ட் எப்பவுமே வேர் பண்ணுவான்ல மகிவி, அந்த ரெகுலர் டிஷர்ட் இந்த இருக்கு. இது காமிச்சிருவோம். எப்பவும் வேர் பண்ணுற ட்ரெஸ் தான் இது. நல்லா இருக்கு இந்த கலரு. இது என்னன்னு எப்படி உங்களுக்கு சொல்லணுமா, சுபாக்காவோட அம்மா அப்பா, மோனி தங்கச்சி, சுகுக்கா எல்லாரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க. அண்ட் பைக்கு நாங்கள் லாஸ்ட்டில் காமிக்கிறோம். சுபாக்கா வந்து பைக் வாங்கி கொடுத்தா. இது வந்து பார்த்தீங்கன்னா லெக்சரில் எடுத்த ட்ரெஸ்ஸு. ஆமாம், காரு, வெள்ளி காப்பு, அப்புறம் வந்து இந்த ட்ரெஸ் ஓப்பன் பண்ணி சூப்பராக இருக்குது. ஓப்பன் பண்ணிடுவோம். ராஜா பஹுத் மாதிரி இருக்கா. ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ கூட போட்டுருவோம்ல, அந்த மாடல் இது சூப்பராக இருக்குது. இந்த வந்து லெக்சரில் எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குது. பிங்க் கலர், நல்ல ஒரு பேபி பிங்க் கலரில். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்குது. நல்லா இருக்குது ட்ரெஸ்ஸு. அதுக்கு எடுத்து கிஃப்ட் எடுங்க. நிறைய கிஃப்ட்ஸ் இருக்குது மகிக்கு. இது பார்த்தீங்கன்னா மது வாங்கி கொடுத்த கிஃப்ட்டு. இது என்னன்னு தெரில, நான் எதுவுமே வேணாம் வாங்கலை அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் வெறுங்க வீட்டுலாம் வரமாட்டேன் வரேன் அப்படின்னு சொல்லி கிஃப்ட் வாங்கியிருந்தேன். அழகா இருக்கலாமா கண்ணு மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா? இல்ல அந்த கண்ணு தான் இந்த பாரு, இது இழுத்து விட்டு. ஓ சூப்பரா இருக்கு பாருங்க, டிஃபரெண்டா இருக்கு. போய் பேட்டரி க்ளோஸ் பண்ணிடாத. ஓகே உங்களுக்கு இது பாத்தீங்க அப்படின்னா இந்த கிஃப்ட் வந்து பாத்தீங்கன்னா மது அக்கா வந்து மகிழனுக்கு வாங்கி கொடுத்த கிஃப்ட். எங்க அக்கா எல்லாருமே நம்ம டயர்டா இருந்தனால தான் எடுக்க முடியல, மற்றபடி எந்த விதமான ரீசனும் கிடையாது. நீங்க தப்பா எடுத்து நினைச்சுக்காதீங்க. சிவா வந்து அப்ப நான் கூப்பிட்டேன், கேக் கூட்ட வாழ சிவா சாப்பிட மாட்டானே. மகி கேக் கூட்டல, கேக் வந்து சாப்பிடல. ஏன்னா ஃபர்ஸ்ட் நிறைய சாப்பிட்டானா. இது பாத்தீங்கன்னா இதுவுமே நாங்க வாங்கினது தான் மகிக்கு. இதுவுமே ஒரு விதமான ஷூ. இது வந்து இன்னும் கொஞ்சம் ராயலான ஷூ தான் மகிக்கு வந்து நாங்கள் எடுத்தோம். ஆமா இந்த ஷூ சூப்பர். நான் எடுத்தது இந்த ஷூ. அந்த ஷூ ராம எடுத்தது, இந்த ஷூ நான் எடுத்தது. இதுல வந்து இது என்ன அயன் மேனா ஃபேட் மேனா இருக்காங்க. இதுல சூப்பரா இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து மகிக்காக நாங்க எடுத்த கிஃப்ட். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து யாரு இது ஓபன் பண்ணு. எல்லாமே நம்ம பேக் பண்ணி வச்சிருக்கோம். என்னென்ன பேக் பண்ணனும்னு எனக்கு ஞாபகம் இல்ல. இது வந்து மதுவும் சிவாக்காவும் எடுத்த டி-ஷர்ட். இது வந்து மதுவும் சிவாக்காவும் எடுத்து ஒன்னாவே பேக் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டா. அதனால இது வந்து மது, இது சிவாக்கா எடுத்த ட்ரெஸ் மதிக்கு. ஏன்னா டி-ஷர்ட் நிறைய போடுறோம். இது கொஞ்சம் கொடுத்து நான் தானே பேசுறேன், நீ பேசவே மாட்டேற, நானே பேசிக்கிறேன். இது வந்து மதுவும் சிவாக்காவும் எடுத்து கொடுத்த ட்ரெஸ் எடுத்தாச்சு. இது டிஷர்ட் தராது, பனியன் எடுத்துட்டு வா, சும்மா ரஃப்யூஸ்க்கு போட்டுக்குருவாங்க அப்படின்னு சொன்னேன். இந்த கிஃப்ட் பாத்தீங்க அப்படின்னா எங்க அம்மா எடுத்தது.
காமிச்சுடா ஒரு நிமிஷம். காமிச்சிட்டேன். இது வந்து எங்க அம்மா எடுத்து கொடுத்தது. என்ன இருக்குன்னு பாப்போம்னா, நீங்க ஏற்கனவே ஆல்மோஸ்ட் பாத்துருப்பீங்க. போட்டோ ஷூட் ஏற்கனவே நாங்க போட்டோம். இதோட போட்டோ ஷூட் நாங்க போட்டோம், பாத்துருப்பீங்க. முதல் நாளே போட்டோ எடுக்கணும், ஏன்னா பிறந்தநாளுக்கு எடுக்க மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சு முதல் நாளே நாங்க போட்டோ எடுத்து அதை போஸ்ட் பண்ணிட்டோம். எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ட்ரெஸ். அது மட்டும் இல்லாம ரேட் தான் கொஞ்சம் கூடையோ அப்படின்னு தோணுச்சு. 2600 ரூபாய் இந்த ட்ரெஸ் மட்டும். ஒரு டிஷர்ட் கீழே விழுந்துருச்சு. இந்த ட்ரெஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2600 ரூபாய் வந்துருச்சு. இங்க சிவகங்கை ரொம்ப ரேட் அதிகம் மாதிரி தெரியுது. பாத்துக்கலாம்னு சொல்லி இது எங்க அம்மா எடுத்து கொடுத்த ட்ரெஸ். எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் சேர்ந்து. இந்த கிஃப்ட் வந்து மஞ்சு திடீர்னு பண்ணாங்க. மஞ்சு எடுத்து கொடுத்தது. மஞ்சு எடுத்து கொடுத்தது சூப்பரா இருக்கு. ஏய் வாவ், ஃபேண்டும் இருக்கு. பெரிய ஃபேண்டா இருக்குல்ல. இது வந்து மஞ்சு எடுத்து கொடுத்த ட்ரெஸ். திடீர்னு வந்து பேக் பண்ண, அவசரமா வந்து பேக் பண்ணா ட்ரெஸ் வந்து இது வந்து அதாச்சும் மகியோட அத்தை மாமா எடுத்து கொடுத்த ட்ரெஸ். அதுக்கடுத்து என்ன கிஃப்ட் இருக்கு? இது யார் கொண்டு வந்தது? இது மஞ்சு தான் கொண்டு வந்திருப்பான்னு நினைக்கிறேன். ஓபன் பண்ணி பாப்போம். மஞ்சுதான். கேரம் போர்டு வந்து பின்னாடி பாம்பு கேம் இருக்கு. இது வேணா விளையாடலாம், ஜாலியா இருக்கும். ஓகே, மஞ்சு வாங்கி கொடுத்திருக்கா அத்தை. அவங்க அத்தை வாங்கி கொடுத்த கிஃப்ட் இது ஒண்ணு நல்லா இருக்கு. ஓகே, அடுத்தது என்ன? அடுத்தது இது என்னடா ராமா? இது அச்சுமா வந்து மகிக்காக வந்து முன்னாடியே வாங்கி வச்சிருந்தான். இது ஞாபகம் இருக்கா உனக்கு? சென்னைக்கு போயிட்டு வர வழியில அது வந்து அவனுக்குன்னு சொல்லி வாங்கினான். ஆனா விளையாடவே இல்லை. எதுக்கு பக்குவம் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி பார்த்தா வேகமா பேக் பண்ணும்போது இதையும் பேக் பண்ணி இது மகிக்காக தான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்தா அச்சுமா. எதுக்கு வாங்க நினைச்சேன்டா. எந்த வச்சிருக்கேன். இது வந்து பைக்கு அழகா இருக்கும். இதே கலர்ல இப்ப 2 பைக் வந்திருக்கு. ஓகே, இது பாத்தீங்க அப்படின்னா அச்சுமா வந்து அவங்க தம்பிக்காக கொடுத்த கிஃப்ட். இந்தா, அதுக்கு அடுத்ததாக என்ன கிஃப்ட் இருக்கு? இதுக்கு நிறைய இருக்கே. இதுக்கு பதிலாம் இது பாத்தீங்க அப்படின்னா சிவா வந்து திடீர்னு வாங்கிட்டு வந்து கொடுத்தா. இதுவுமே பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பொம்மை. ஏன்டா சொல்லிட்டாங்க. வாவ், 1100 ரூபாய். சவுண்டோட வருது. இது பாத்தீங்கன்னா சிவா அச்சுமா பவ்யா எல்லாரும் சேர்ந்து கொடுத்த கிஃப்ட். சூப்பரா இருக்கு. வீட்ல வைக்கிறதுக்கு அழகா இருக்கு. ஒரிஜினல் மாதிரியே இருக்கு. இது பாருங்க, டைனோசர் தானே இது பேரு? டைனோசர். அதுக்கு அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா இந்த கிஃப்ட் பாத்தீங்கன்னா 10, அதாவது பங்காளி. அவனை பார்த்த உடனே அவ்வளவு கூட்டத்திலயும் அம்மா பங்காளி வந்திருக்கியா பாருமா அப்படின்னு சொன்னா 10 ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பண்ணிருக்காங்க அந்த பொம்மை ஆடுறது. ஓ, இது வச்சு விளையாடுவான். இந்த கிஃப்ட் பாத்தீங்க அப்படின்னா அச்சிண்டோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்த கிஃப்ட் எடுங்க. இது யாரு தெரியலையே, ஓபன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். அமேசான்ல அபி சிஸ்டர் வாங்கி கொடுத்தது. பட் காசு ரொம்ப கூட. பட் வந்து அவனுக்கு பிடிச்ச ஒரு அபி சிஸ்டர்னா இவங்க நான் பார்த்ததே கிடையாது. நான் கொஞ்ச நாள் இதுவரை நாங்க பார்த்ததே கிடையாது. ஆனா இப்ப மகிக்காக அவங்க நிறையவே செஞ்சிருக்காங்க. டீடைலா அவங்களை பத்தி சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் சொல்ல விரும்பல. கொஞ்சம் பசங்க வந்துட்டாங்க. ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சிஸ்டர் தான் கொடுத்தாங்க. அவங்க பேர் அபி. எனக்கு ரொம்ப அவசரம். நமக்கு தெரியாது, ஒரு கண்ணுக்கு நம்ம பார்த்தது கூட கிடையாது. பார்த்தது கிடையாது, நானும் அவங்கள பார்த்தது கிடையாது. பட் வந்து அவங்க வந்து மைக்கு எனக்குமே சரி, என் பிறந்தநாளுக்குமே அவங்க வாங்கி கொடுத்தாங்க. அடுத்து என் பிறந்தநாள் வருது 7வது மாசம். என்ன வாங்கி கொடுப்பீங்க? நிறைய வாங்கி கொடுத்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். நான் இதை வந்து உங்களுக்கு கண்டிப்பா நான் அதை வந்து திருப்பி செய்ய அந்த மாதிரி நான் சொல்லல.
கண்டிப்பா மாமானா என்ன செய்ய முடியுமோ செஞ்சு தரேன். ஆமா ஆமா சிஸ்டர், கண்டிப்பா நான் உங்களை கண்டிப்பா வீட்டுக்கு வாங்க. நாங்களும் முடிஞ்சா நீங்க எந்த ஊர்ல சொல்லுங்க, நான் அங்கிட்டு வரும்போது கண்டிப்பா வீட்டுக்கு வரோம். ஓகே குட்டீஸ். இது பாத்தீங்கன்னா அபி சிஸ்டர் தான் மகிக்கு பிடிச்சமான என்ன வந்துச்சு கீழே பேட்டரிக்குள்ள போடு போடு. இது பாத்தீங்க அப்படின்னா அந்த வாட்ச், ஸ்பைடர்மேன் வாட்ச். தூக்கி பார்த்தா ஸ்பைடர்மேன் தெரியுது. படம் தெரியும் போல இருக்குதுல்ல. என்ன படம்? இந்த பக்கத்து குடு, கையில குடு, அந்த பாரு. ஓஹோ ஆமா நல்லா இருக்குடா. லைட் நல்லா இருக்கு, அவன் கட்டிக்குள்ள வாங்குறதுக்கு. இந்த மாதிரி ஒரு வாட்ச் அழகா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பிரைஸ் கூட. ஆமா கூட தான் கொஞ்சம். ஓகே அழகா இருக்கு, அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஸ்பைடர்மேன். அவனோட ஃபேவரட்டே ஸ்பைடர்மேன் தான். ஓகே குட்டீஸ், அக்கா ரொம்ப நன்றிக்கா அபி அக்கா. இந்த கிஃப்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் கிஃப்ட் எடுங்க பார்க்கலாம். இது வயசுன்னு நினைக்கிறேன். ஐயோ அவனோட இன்னொரு ஃபேவரட் ட்ரம்ஸ் இதே வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவனோட இன்னொரு ஃபேவரட் வயசு வாங்கி கொடுத்தா. இது வந்து இது வயசு கொண்டு வந்து கொடுத்தா. இதுக்கு என்ன இருக்கு வயசு? இந்த இதுவும் வயசு வாங்கினது, இதுவும் வயசு வாங்கினது. வந்து எப்படி அதுக்குள்ளேயும் பேக்கப் பண்ணலாம் தெரியல. அது எல்லாமே அவனுக்கு பிடிச்சதான். இங்க இது வந்து வயசு பாம்பு வாங்கியிருக்கு. அச்சோ அவனுக்கு பிடிச்ச இன்னொரு ப்ராடக்ட்லாம் ஸ்லைம் தான். இந்த ஸ்லைம் ரொம்ப ரொம்ப யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பான், ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா 2 பேக் இருக்குமே. 2 பேக். ஒன்னு வந்து இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அருள் வாங்கிட்டு வந்து கொடுத்தது, லெக்சரல் வாங்கினது. இது வந்து நாங்க வாங்கினது. ஆமா அவனுக்கு நான் தான் சொல்றேன்ல ரொம்ப பிடிக்கும் ஸ்பைடர்மேன். ஸ்பைடர்மேனே பைத்தியம். இது வந்து நாங்க பொம்மை போட்டு அப்படியே எடுக்கலாம்னு சொல்லி இந்த கிஃப்ட் நாங்க எடுத்தோம். அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து லெக்சரல் வாங்கி கொடுத்த கிஃப்ட். இது ஒரு பிக்சர் நல்லா இருக்குது, ரெண்டு அழகா இருக்குல்ல போட்டதுக்கு. ஓகே இது பாத்தீங்க அப்படின்னா இது வந்தீங்கன்னா தியா வந்து அம்மா இதை எனக்கு பேக் பண்ணுமா, நான் மகி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இதை பேக் பண்ண சொன்னா என்னைய. சரி ஓகே அவ ஆசை நம்ம கிட்ட கூடாதுன்னு சொல்லிட்டு இதை நான் பேக் பண்ணேன். இதுவுமே மகிக்கு ஒன் ஆஃப் தி ஃபேவரட். பப்புல்ஸ் வரும். ஆமா சவுண்ட் கேக்குதா? இது வந்து மெயினான ஒரு கிஃப்ட் பாத்தீங்கன்னா இது நாங்க இந்த பிறந்தநாள் தான் மகிக்கு நாங்க இவ்வளவு சிம்பிளான ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்கோம். ஒரு 4000 கிட்ட வந்துச்சு. இத்தனையோட பொருள் 4000 5000 இல்ல. அத்தெல்லாம் முழிக்கிறா, என்னடா மேட் மாதிரி இருக்கு, இது போய் 5000 சொல்றீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மேட் மாதிரியே இருக்கும், ஆனா வெயிட் கூடாது. இந்தா இது ஓபன் பண்ணு, வெளியில ஓபன் எடுத்து. வேற மாதிரி இருக்கும். இது மேட் கிடையாது, சரியான வெயிட். அங்கே பாரு, அப்படியே போட்டோ எடுத்துருவோம். இதுல ஃபுல்லாவே வந்து ஒவ்வொரு சவுண்ட் வரும். ஆமா இது வந்து கரண்ட்ல மட்டும் தான் யூஸ் ஆகும். எலக்ட்ரிக் ட்ரம்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டுருக்கும்ல. இது கிளியாது, ஒண்ணுமே பண்ணாது. இது அப்படியே கீழே போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கலாம். ட்ரம்ஸ் ஒரிஜினலா எப்படி சவுண்ட் வருமோ அதே மாதிரி இங்க பாருங்க. அவனோட ஸ்பைடர்மேனுக்கு அடுத்து பிடிக்கும் அப்படின்னா அந்த ட்ரம்ஸ் தான் அவனுக்கு. அதனால வந்து அந்த டப்பாலாம் போட்டு அடிச்சு உடைக்கிறேன். இது ஒண்ணுமே பண்ண முடியாது. டைல்ஸ்ல ஒட்ட போனா இது நாங்க வந்து சென்னைக்கு போயிட்டு வர வழியில பார்த்த உடனே ராம இது வாங்கிருவோண்டி பிறந்த நாள் கிஃப்டா கொடுத்துடலாம் அப்படின்னு சொன்னா. இது பாத்தீங்கன்னா மகிக்கு ராம்யோகாவால் செய்யப்பட்ட ஒரு கிஃப்ட், கொடுக்கப்பட்ட ஒரு கிஃப்ட். வேற எதுவுமே மகிக்கு நாங்க வாங்கல, சும்மா சின்ன சின்ன பொருள் தான் வாங்கியிருந்தோம். ஓகே அதுவும் இது காலேஜ் வருவோம். அவ்வளவுதான் கிஃப்ட் முடிஞ்சுச்சுல, பின்னாடி தானே போகணும் இப்ப. ஓகே அடுத்து நம்ம வந்து பேக் சைடு கேமரா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த சைக்கிள் பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா மகியோட அப்பத்தா தாத்தா வாங்கி கொடுத்த ஒரு கிஃப்ட். இந்த சைக்கிள் பாத்தீங்கன்னா எனக்கு ராமனுக்கு ரொம்ப பிடிச்ச சைக்கிள். இது வந்து அந்த காலத்துல நம்ம வந்து நாளா இதான் யூஸ் பண்ணேன், ஸ்கூலுக்கு கொண்டு போனேன். நல்லா இருக்கு. இது வந்து 3 பேருமே இந்த மாதிரி சைக்கிள் யூஸ் பண்ணோம். இது மாதிரி சின்ன மாடல். ஆனா கலர் வந்து என்னோட ஃபேவரட் கலர், ப்ளூ கலர். எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர். மை ஓட்டி கீழ தள்ள உடைக்க சரியான சைக்கிள் இது. ஆனா உடையாது. இருங்க நான் தூக்கி காமிக்கிறேன். ஐயா அப்பா செம வெயிட்டா இருக்குடா. ஆமா எனக்கு ரொம்ப பிடிச்ச சைக்கிள். செம வெயிட்டா. இது வந்து வாங்கி கொடுத்திருக்காங்க. இது பாத்தீங்கன்னா தாத்தாவும் அப்பத்தாவும் வாங்கி கொடுத்த மகிக்கு கிஃப்ட். இதான் வாங்கி கொடுத்தது. அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய கிஃப்ட் நான் இப்ப காமிச்சிருக்கேன். இது பாத்தீங்கன்னா மகியோட அத்தை இந்த பைக்கு. இதாவது RR அப்படின்னா என்ன எனக்கு தெரியாது. நான் இதை மாட்டிட்டு உங்களுக்கு லாஸ்ட்ல ஒரு கிளிப் எடுத்து கண்டிப்பா ஆட் பண்றேன். அதுக்கடுத்து இன்னொரு அத்தை மகிக்கு இன்னொரு அத்தை பாத்தீங்கன்னா அபி அத்தை. அந்த அத்தை வாங்கி கொடுத்த கிஃப்ட் இந்த பைக். ரெண்டுமே பாத்தீங்க அப்படின்னா சூப்பரா இருக்கும். மகிக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு 2 கிஃப்ட். எல்லா கிஃப்ட்டுமே மோஸ்ட்லி
எல்லா கூட சைக்கிள் எல்லாம் பார்த்தோன்னா ஒரே ஜாலி மகிக்கு வரபோல கேட்டு சைக்கிள் வந்துச்சாமான்னு கேட்டே இருந்தேன். சைக்கிள் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். பைக்கும் எதுவுமே கீழே இறக்கல, எல்லாமே இங்கே தான் இருக்கு. சாயங்காலம் சைக்கிள் ஓட்டுவான். அது மாதிரி இப்போ இந்த பைக்கு மாட்ட போறோம். பைக் இப்போ வந்து சின்ன 2 பைக்கையும் மாட்டி விட்டோம்னா அவனுக்கு ஓட்டிக்கிட்டு தெரியுமா. சரி ஓகே நம்ம குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ போய் காப்பு அந்த பைக்லாம் அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஃபோட்டோ கண்டிப்பாக போடுறேன். நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். கொடுத்த கிஃப்ட்டில் எந்த கிஃப்ட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சாக்கா, அது சூப்பராக இருந்துச்சுக்கா அப்படின்னு சொன்னால் அந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம கூட சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய். அடி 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 கொட்ட மோட் இருக்குல்ல. சரிப்பா சரிப்பா. கொட்டடி கொட்டடி இங்கெல்லாம் இருக்கு பாரு, இங்கெல்லாம் இருக்கு பாரு. அது நல்லா இருக்கு. இந்த பைக் பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் இருக்க சுபா அக்கா தான் வாங்கி கொடுத்தாங்க, ராமனோட அக்கா. மகிக்கு இந்த பைக்கை பார்த்தோன்னா செம்ம ஹாப்பி ஆகிட்டோம், சூப்பராக எக்ஸைட் ஆகிருந்தான். ஏன்னா பைக்கு தான் நாங்கள் எனக்கு வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோம். அக்காவே அதை வாங்கி கொடுத்துட்டேன். இந்த பைக்கை நான் லாஸ்ட் வீடியோவில் காமிச்சிருக்க மாட்டேன், அதனால் உங்களுக்கு வந்து இதை ஃபுல்லாக காமிக்கணுன்றதுக்காண்டி தான் இதை ஃபுல்லாக காமிக்கிறேன் அம்மு குட்டீஸ். ஓகே, பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ரிவர்ஸ் போட்டு ரிவர்ஸ் ரிவர்ஸ். யார் வாங்கி கொடுத்தது மகி? தாத்தா. ஓட்டு ஓட்டு ஓட்டு, நான் பிடிச்சிக்க. ஓட்டு ஓட்டு. நீ ஓட்டு ஓட்டு. வெரி குட் மகி. ஓட்டு, வீல் இருக்கு, பயப்படாத. ப்ரூவ் பண்ண. ஓட்டு. சரி, பிரேக் அடி பிரேக் அடி. இதுல பிரேக் தெரியல, உங்களுக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் டைம் ஓட்றேன். ஒரு ரவுண்ட் அடிச்சிருக்கேன். ஒரு ரவுண்ட் திருப்பு இருவாரு. சூப்பரா இருக்கு. என்ன இப்படி அப்பா அப்படி என் கையை பிடிச்சிக்க. அப்பா கை இப்படி இங்க இப்படி. ஏன்னா திருப்ப போறேன் வண்டி, அதுக்கு தான். இது வந்து அத்தை மாமா வாங்கி கொடுத்த கிஃப்ட். இப்போ ஓட்டு இப்படி இப்படி கை எடுத்துறேன். அப்படி ஓட்டு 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 ஓட்டு. நல்ல வேகமா போ. கால் எட்டல. லேட்டா வந்து கொஞ்ச நாளா விழுங்க மாட்டேன். இந்த ப்ராடக்ட் யாருக்குடா வாங்கணும்? எவ்வளோ நல்லா இருக்கே. மதுரைலாம் காசு கூட. ரிவர்ஸ் போடு. மதுரை மாட வேணும்னு சொல்லு.